H-A-V-O-C-Monday, H-A-V-O-C na pain na peace. So 1, 2, 3, go. Have for brothers, being for life. கஷ்டப்பட்டு வரணும் உனக்கு தெரியணும். இல்ல வெக்கமான சூடு சொல்லணும் உனக்கு இருக்கணும். இப்ப உனக்கு தெரியணும், உனக்கு புரியணும். தப்ப கட்டி பறக்கும் போது உனக்கு தெரியணும், புரியணும். புரட்சி எடப்பட கூடாது, தமிழ சோம்பேறி கிடையாது. கட்டி எறும்பு போல நாங்க சோம்பேறி பேச்சுக்கு இடம் இல்ல. ஆனா சோம்பேறி பட்டாக்க சோத்திக்கும். வேலைக்கு போல நான் வீட்டுல இருக்கணும். இவங்கள பார்த்து நீ கத்துக்கோ, இந்த வச்சுக்கோ. மூலமான கையை கலையில அவங்க வேலைக்கு போகும்போது உனக்கு என்ன குறைச்சல்? இங்க மூலமான கைக்கு கலையில அவங்க வேலைக்கு போகும்போது உனக்கு என்ன குறைச்சல்? அந்த காலத்துல கிட்டா தோப்புல எஸ்டேட் ஓரத்தில சோம்பேறி இல்ல. இந்த காலத்துல நாடு வளர்ந்துருச்சு, காசு நிறைஞ்சிருச்சு, சோம்பேறி ஏண்டா? அந்த காலத்துல கிட்டா தோப்புல எஸ்டேட் ஓரத்தில சோம்பேறி இல்ல. இந்த காலத்துல நாடு வளர்ந்துருச்சு, காசு நிறைஞ்சிருச்சு, சோம்பேறி ஏண்டா? வெகுவத்தி வச்சு படிச்சவ இன்னைக்கு டாக்டர், லாயர், இன்ஜினியர், டீச்சர். பத்தி குச்சி வச்சு படிச்சவ இன்னைக்கு டாக்டர், லாயர், இன்ஜினியர், டீச்சர். வீட்டுல விளக்கு இல்ல இருந்தாலும் படிச்சோம், முன்னுக்கு வந்தோம். ஒரு வேளை சொத்துக்காக தவிச்சோம், வைத்து கட்டி போட்டு படிச்சோம். எனக்கு தெரியும் தமிழனால முடியும், மாலாஸ் மட்டும் தடுக்கும், ராஜன் என்றும் கை கொடுக்கும். செஞ்சு வார் உனக்கு தேவி பழைய கதைய எல்லாத்தையும் முட்டை கட்டு, கிட்டு கொடுமை பேசி நிறைய செஞ்சு காட்டு. HBOC no way, no way. HBOC no way. அந்த காலத்துல கிட்டா தோப்புல எஸ்டேட் ஓரத்தில சோம்பேறி இல்ல. இந்த காலத்துல நாடு வளர்ந்துருச்சு, காசு நிறைஞ்சிருச்சு, சோம்பேறி ஏண்டா? அந்த காலத்துல கிட்டா தோப்புல எஸ்டேட் ஓரத்தில சோம்பேறி இல்ல. இந்த காலத்துல நாடு வளர்ந்துருச்சு, காசு நிறைஞ்சிருச்சு, சோம்பேறி ஏண்டா? கஷ்டப்பட்டு வந்தவன்டா நமது தமிழ, தடையெல்லாம் உடைச்சிட்டு வந்தவன் தமிழ. கஷ்டப்பட்டு வந்தவன்டா நமது தமிழ, தடையெல்லாம் உடைச்சிட்டு வந்தவன் தமிழ. படிச்ச மட்டும்தான் கடைக்கும் சோறு, படிப்பு இல்லனா குடிப்ப கூழு. படிச்ச மட்டும்தான் கடைக்கும் சோறு, படிப்பு இல்லனா சொல்லு தமிழ, கீழே தமிழ, ரேப் தமிழ, கருப்பு தமிழ, நெருப்பு தமிழ, இரும்பு தமிழ, உள்ள தமிழ, வெளிய தமிழ, ரத்த தமிழ, நாடு தமிழ, தமிழ தமிழ, படிச்ச தமிழ, கிறுக்கு தமிழ, நல்ல தமிழ, கெட்ட தமிழ, வசந்த தமிழ, பச்சை தமிழ, வீர தமிழ, திமிர தமிழ, உயிர் தமிழ, ஆதி தமிழ, தமிழ தமிழ, ஹேப் ஆஃப் தமிழன். HBOC Monday, Monday, HBOC Monday, please. அந்த காலத்துல கிட்டா தோப்புல எஸ்டேட் ஓரத்தில சோம்பேறி இல்ல. இந்த காலத்துல நாடு வளர்ந்துருச்சு, காசு நிறைஞ்சிருச்சு, சோம்பேறி ஏண்டா? அந்த காலத்துல கிட்டா தோப்புல எஸ்டேட் ஓரத்தில சோம்பேறி இல்ல. இந்த காலத்துல நாடு வளர்ந்துருச்சு, காசு நிறைஞ்சிருச்சு, சோம்பேறி ஏண்டா? தோல்வி கண்ட தலைவரை விட்டு விலகிற நீ அம்பல, நீ சதிக்கும் வரை முயற்சி கைவிட்டு விடாதே. ஒரு முறை தோல்வி கண்டதால தூரம் விட்டு விலகிற நீ அம்பல, நீ சதிக்கும் வரை முயற்சி கைவிட்டு விடாதே. HAVOC Monday, HAVOC na pain na peace. So 1, 2, 3, go. Have for brothers, being for life. Моя дикая Кассандра, игривая подра, затмевала разум, убивала музыканта. Тем не менее я рядом был и верил, аллегориями съедены будут эти пираты. Моя дикая Кассандра, игривая подра, затмевала разум, убивала музыканта. Тем не менее я рядом был и верил, аллегориями съедены будут эти пираты.
Мари, критика, накормленные вредом, ай-яй-яй. Ты на сумке души кидалами любима, так и стоит толерантными, родимыми, хранима про запасы. Угнетенными сердцами воспевалась биты базовых. Пожаденных сил ломилась умирать, и время не давалось, просила просто доверять. Под этим взглядом негатив, один, кто не увидит свет, и больно тоска красиво закручивалась уже. Как типа разрушить вокруг строим мосты. Кто если не ты, кто меня спасет? Улетает ты, а не знает кто. Все разъехались прочь, горят огни. Представь роли, ты игривой падал. Проведу с тобой ночь, я пленник Кассандры. Need someone who's afraid of the pain that life brings to you. He greets you and tells you nice to meet you. You need someone who's afraid of the pain that life brings to you. He greets you and tells you nice to meet you. Моя дикая Кассандра, игривая патера, затмевала разум, убивала музыканта. Тем не менее я рядом была, верила историями, съедены будут эти пираты. Моя дикая Кассандра, игривая патера, затмевала разум, убивала музыканта. Тем не менее я рядом была, верила историями, съедены будут эти пираты. মারাত্মক চিন্তা ভাবনার মাথায় লোড লয়ে দেখা মারাত্মক কথাবার্তায় মাদার চোদ কেডা দেখা মারাত্মক চিন্তা ভাবনার মাথায় লোড লয়ে দেখা মারাত্মক কথাবার্তায় মাদার চোদ কেডা দেখা মারাত্মক চিন্তা ভাবনার মাথায় লোড লয়ে দেখা Racho, rapper mappe ekir lok keda deha Damage solta bomber godown ne top keda deha Alle hold koira deha bitre imandari top Tor to khomar upre mandar chod bold koira leha Hishab loile total under 19 local dona 19 Esho babu babu badda ettu bangla rap